வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னன்னு கேட்டிங்கன்னா மஹிந்திரா 575DI பூமிபுத்ரா மாடல் டிராக்டர் ஒன்று சேல்ஸுக்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல்ன்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வேணுங்கிற டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர், ஜேசிபி, ரொட்டவேட்டர், டிப்பர், கல்டிவேட்டர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்தோம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய இந்த மஹிந்திரா 575DI மாடல் பார்த்திங்கன்னா 2010 கடைசிங்க. 2011 ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. வண்டி பார்த்திங்கன்னா PTO சாஃப்ட்டே பிரிக்காத வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா ரொட்டவேட்டரே யூஸ் பண்ணாத வண்டி. இந்த வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்திங்கன்னா பம்பர் ஊக்குப்பிட்டு மட்டும்தாங்க இருக்குது. டாப் மட்டும் இல்லைங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில். இந்த வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் பார்த்திங்கன்னா பேக் டயர் பார்த்திங்கன்னா ஒரு 75% இருக்குங்க ரீபில்ட்டுங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் டயர் ஒரு 60% இருக்குங்க. வண்டி மற்றபடி இன்ஜின், கீர், கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்கிறதா வண்டி ஒன்று சொல்லியிருக்காருங்க. தேவை இருக்க நண்பர்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேங்க. கால் பண்ணி ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு வண்டி பிடிச்சிருந்ததுன்னா நேரில் வந்து வண்டியை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க. இந்த வண்டி 3 ஓனர் ஆயிடுச்சுங்க. வண்டியினுடைய இன்ஜின், கீர், கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டியினுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா 45 ஹெச்பி கேட்டகரியில் வருங்க மஹிந்திரா 575DI. இந்த வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா 5 கொத்து, 9 கொத்து, ட்ராலி, ரொட்டவேட்ரு, 42 கத்தி ரொட்டவேட்ரு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஆயில் பிரேக் வந்துருங்க. மெக்கானிக்கல் ஸ்டரிங், ஆயில் பிரேக்குங்க. தேவை இருக்க நண்பர்கள் மிஸ் பண்ணாமல் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கிங்க. இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க நீங்கள் யாராவது மஹிந்திரா 575DI பூமிபுத்ரா மாடல் வண்டி வச்சுருந்தீங்கன்னா இந்த வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, டீசல் கன்சப்ஷன் எல்லாமே கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியை வாங்கலாம்னு நினைக்கிற நண்பர்கள் உங்களோட கமெண்ட்டை பார்த்து வண்டியை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி வண்டி ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள்கிட்ட ஏதாவது வண்டி சேல்ஸ்க்கு இருந்தாலும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியினுடைய விலை விவரம் பார்த்திங்கன்னா 3 லட்ச ரூபா சொல்கிறாருங்க வண்டி ஓனரு. நேரில் போய் பேசும்போது ஒரு ஃபைனல் ரேட்டாக ஒரு 2.25 ரூபா அந்த ரேஞ்சில் கொடுத்துருவாங்க. தேவை இருக்க நண்பர்கள் மட்டும் கால் பண்ணுங்கள். வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தாங்க வண்டி இருக்குது. 3 ஓனர் ஆகிடுச்சிங்க. மற்றபடி புக் எதுவும் கரண்ட்டில் இப்போ கிடையாதுங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.